ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் குழம்பு. மட்டன் குழம்புக்கு மட்டனை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பீஸ் அளவில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு தேவையான தேங்காய், சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் குக்கரில் வந்து எண்ணெய் ஊற்றி நம்ம நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை வந்து போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிட்டு நம்ம நல்லா கழுவி வச்ச கறியை வந்து உள்ளே போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் கல்லுப்பு போட்டு நல்லா வதக்கணும். அப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சள், நல்லா வதக்கி எடுத்துட்டு நம்ம குழம்பு பொடி ஒரு 3 ஸ்பூன் போடுறோம். நான் வந்து குழம்பு பொடி வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எவ்வளோ அளவில் அரைச்சி வச்சுருக்கேன்னு சொல்லி நான் போடுறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி எண்ணெய் விட்டு வந்தோடனே நம்ம கிரைண்டில் கோகோனட் வந்து கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். பண்ணிவிட்டு நல்லா வதக்கி வச்சு எண்ணெய் விட்டு வந்தோடனே நம்ம அந்த அரைச்சி வச்ச தேங்காயை வந்து அதில் ஊற்றணும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக வர மாதிரி குக்கரில் ஊற்றி வச்சுக்கோங்க. நல்லா கிளறிட்டு உப்பு உரப்பு எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில் நல்லா ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மூடி வச்சு 8லேருந்து 9 விசில் வந்து லாங்கில் வச்சுக்கோங்க. அப்புறம் சிம்மில் வந்து ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. மட்டன் குழம்பு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.